டேய் விடுங்கடா கிளாஸுக்கு போய் படுங்கடா ஏன் கொடுமைய புலம்பத்தான் விடுங்கடா போனதே போனதே ஆயிரம் கால் போனில் எந்த பேரை கூட தூக்கி விட்டால் கோடி சாரி சொல்லி போட்ட SMS கும்பலாரி ஏற்றி விட்டார் இட்ஸ் ஓவர் எல்லாமே இட்ஸ் ஓவர் ஸ்டேட்டஸ் சிங்கிள் மாற்றி விட்டார் பார்வதி பார்வதி பாதி ரூட்டில் தள்ளி விட்டாளே பார்வதி பார்வதி நெஞ்சில் முற்று புள்ளியிட்டாளே பார்வதி பார்வதி போதும் என்று சொல்லிவிட்டாளே பார்வதி பார்வதி காதலுக்கு கொள்ளியிட்டாளே